ஹலோ! மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலில் 63 நன்மைகள் தான் இப்போ போயிட்டுருக்கு. இந்த டைம் தான் நான் கோயிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு சாமி பார்த்தோம். சாமி பார்த்துட்டு பசங்கள்லாம் வந்து குட்டி குட்டி கார், பைக் இந்த மாதிரி உட்காந்தாங்க. நைட்டு 8:30 9 இருக்கும். அந்த டைமில் சாமி ஊர்வலம்லாம் போயிட்டு திரும்ப வந்து கோயிலுக்கு வர்றதுக்கு வந்துட்டாங்க. சரியான மேளதாளம். இந்த 63 சாமிங்களும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே வந்து இப்போ உள்ளே எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 4-5 மணி நேரம் ஆகுங்க உள்ளே ஃபுல்லாக சுற்றிட்டு வர்றதுக்கு. பயங்கரமாக வேர்த்து கொட்டிடுச்சு. இந்த டைமில் மியூசிக் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ நான் தனியாகவே போடுறேன் உங்களுக்கு ஷார்ட்ஸாக. இப்போ வந்து வெள்ளித்தேரில் கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாலும் உள்ளே வராங்க. இதை பார்த்து முடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு போயிட்டோம்.